Hi friends, welcome to dhanas channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சேலஞ்ச் வீடியோ தான். ஸ்னீசிங் சேலஞ்ச். இது மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ. ரேஸ்மாங்கிற ஒரு சப்ஸ்கிரைபர், அதாவது என்னோட சிஸ்டர்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பாக்குறீங்க ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்க சப்போர்ட் இருந்தாதான் நாங்க முன்னேற முடியும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 2 பேர் 3 பேர் சேர்ந்து சேலஞ்ச் பண்ண போறோம் பாருங்க. இப்பவே இந்த சின்ன செல்லக்குட்டி, எங்கள் வீட்டு செல்லக்குட்டி பர்ஸ் வச்சு ரெடியாக இறக்கறதுக்கு இருக்காங்க. மூக்குள்ள விடுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கான ப்ராடக்ட் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் வச்சுருக்கேன், இதெல்லாம் ஸ்மெல் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா திரி வச்சுருக்கேன், விளக்கு திரி. நெக்ஸ்ட் பாப்பா கையில் இருக்க பர்ஸ் வச்சுருக்கோம். அது இல்லாமல் இந்த புல் வச்சுருக்கோம். புல்லை வச்சு டக்குன்னு ஆட்ட போகிறோம். அடுத்தது பர்ஸு. இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாச்சும் சேலஞ்சான ஃபன்னியான வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம், அதை நாங்கள் போடுறோம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு எனக்கு பண்ண போகிறாங்க பூஜா. பாருங்க அவங்க எப்படி என்னை இரிட்டேட் பண்ண போகிறாங்களோ தெரியல. வாங்க பார்க்கலாம். நம்மளுக்கு சாதாரணமாகவே தும்மல் வரும் காலைல எழுந்திரிச்சோடனே. அதில் தான் மிளகா தாளிக்கும் போதே இப்படி மிளகாவை புட்டாவே வந்து தும்மல் வரும். அதுதான் மிளகா ஸ்மெல் பட்டாவே தும்மல் வரும். இப்போ மிளகாயை ஸ்மெல் பண்ணி என்னென்ன தும்மல் வருதா, சேலஞ்சுக்காக தும்மல் வருதா வரலையாங்கிறத பார்க்கலாம் இப்போ. சரிங்களா? யார் அதிகமா துங்குறாங்களோ அவங்க அவுட்டு, யார் கம்மியா துங்குறாங்களோ அவங்க வின்னர். பார்க்கலாம் வாங்க. புஷா வரல. இந்தா ஃபர்ஸ்ட் மிளகாத்தூள் நமக்கு ஸ்மெல் பண்றோம். தும்மல் வருதான்னு பார்க்கறோம். என்னடா நல்லா ஸ்மெல் பண்ணுங்க. இன்னும் ஏய், மூக்குல ஏத்தி விட்டுருவியாட்டு கம்முனு. இன்னும் நாளா நீத ஒண்ணு. ஓகே, எரிச்சு இன்னும் நமக்கு வந்த சோதனை. இன்னும் நல்லா மூக்கல வைக்கணும். தும்மலே வரல. எங்க பாப்பா இங்க பேசிட்டு இருக்கு, ஆனா வீடியோக்கு முன்னாடி வர மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தான் வின்னு. தும்மலே வரல. ஏதோ நல்ல நேரம் நினைக்கிறேன். அடுத்தது நம்ம நல்லா பாருங்க. மூக்குலயே மோர்ல இன்னும் கொஞ்சம் இன்னும் நான் என்ன பண்றது? மூக்குல வச்சு அழுத்து விட்டுறாளாட்டுக்கு. கம்முனு வரல பாப்பா. சரி, நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம தான் வின்னு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். தும்மலே வரல, ஒரு தும்மல் கூட. லீலா வரலாம் சுமி. எப்பா, இதுக்கு பக்கத்தில் வரும்போதே கரையிறது. நாங்க தான் பண்ணுவோம். ரெண்டு தும்மல் என்ன சொன்னோம்? இருமல் இல்ல, இருமல் வாயில ஏறிடுச்சு. மூக்குல ஏறதுக்கு பதிலாக வாயில ஏறிடுச்சு. பண்ணிக்க மாட்டேன். அது தும்மல் இல்ல, இருமல். மறுபடியும் மூச்சு விடுறதுல அப்படியே காத்துல பறந்து வந்துருது. அப்ப போய் சொல்லிருந்தாங்க மறுபடியும் இந்த தும்மல் வரும்ல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் மோந்து பார்த்துட்டு தும்மாலே வரல. ஓகே, நெக்ஸ்ட் இங்க பாருங்க. சொல்லுதானே இப்போ பாருங்க. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தும்மல் வரப்போனா இருமல்லாம் வருது. ஃப்ரெண்ட்ஸ் ஒழுங்கா காமிக்கவே மாட்டேங்கிறாங்களா? இன்னும் மூக்குள்ளாரே போக மாட்டேங்குது.
1 2 2 வந்துருச்சு. ஸ்னீசிங் வீடியோ இல்லை, இருமல் வீடியோ. உள்ள படம் விடு. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு காமிக்கிறதே இல்லை, அப்புறம் எப்படி தும்மல் வரும்? நீ காமி, இங்கே பா. அம்மா பூர்ஷா காமிக்கணுமா? 2 2 2 2 2 2ல கிடையாது, இருமல் தான் இருக்கு. இது இருமல் தான். இருமலா இருந்தாலும் சரி, தும்மலா இருந்தாலும் சரி, அக்செப்ட். 2 வந்துருச்சு. இப்படி கட்டுங்க, நல்லா கட்டுங்க, நல்லா கட்டுங்க. அந்தாண்ட மூக்க கட்டுங்க. ஐயோ கண்ணுல ஓடுறான். ஐயோ கண்ணுல வேற மிளகாத்தூள் படிச்ச கண்ணெல்லாம் எரியுதுப்பா. நான் சொல்றேன் கண்ணில் அப்புறம் மூக்கில் தானே மோசம். நம்ம கண்ணில் பட்டிருக்கு, மூக்கில் பத்துங்க. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். சீட்டிங் சீட்டிங் புரி சீட்டிங் தானே புரி. நண்டு சுண்டெல்லாம் கலாய்க்குது நம்மள. பாருங்க எங்க புரியுங்க ஹார்ட்டுக்கு. உங்களுக்கு நல்லா விட்டா தும்மலே ஒன்று கூட வரல. தும்மலே 2 வந்துருச்சு, 2 வந்துருச்சு, 2லாம் வரல. 2 2 2 2 நோ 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 2 2 2 2 2 பூரி பச்சுக்கொண்டா சாமி. ஒன்னே வந்துட்டாங்க. தேங்க்யூ. நெக்ஸ்ட் பட்ஸ் இதை வச்சு நல்லா மூக்கில் விடுவோம். ஏன்னா இது சின்னதாக இருக்கு. கொஞ்சம் குத விடணும். மோ அவ விட சொன்ன மூக்கு நம்மளா இருக்குது. பஞ்சு எல்லாம் உள்ள போய் நல்லா விடணும். தெரியுதா? சரி நல்லா காமி. கண்ணை கட்டுது. இது என்ன போவே மாட்டேங்குது. போவே மாட்டேங்குதுடா. அறி வந்துடும்பா. 3 3 3 3 3 3 3 3 3 இருமலா இருந்தாலும் சரி, தும்மலா இருந்தாலும் சரி, 3 தான். 5 5 5 5 கடைச்சி 5 5 5 5 5 நம்மளே விட்டு பார்த்தாலும் அவங்களே விட்டு இது பண்றாங்க. பூர்வி நெக்ஸ்ட் ஒரு ஆயுதத்தை இறக்கும். நம்ம என்ன பண்ணாலும் எந்த ஆயுதமும் நம்மளுக்கு உதவலை. நெக்ஸ்ட் ஒரு ஆயுதம் அதாச்சும் உதவலான்னு பார்க்கலாம். அது என்னன்னா மிளகா டப்பா. பார்த்துக்குங்க, மிளகா. இது நல்லா காரம் ஏறும், பார்க்கலாம் நம்ம ஏறுதால. இவங்களை மூக்கே காமிக்க மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு வீடியோவிலே தெரியும். உள்ள கொண்ட மூக்கு வீங்கி போடும். அந்த டப்பாவை எடு, அதை மூந்து பார்க்கலாம். நல்லா சேலஞ்ச் பண்ணு. ஓகே ஓகே. One, two. காலா ஏறுதான் பூர்வி. 1 1 நல்லா பாத்துக்குங்க. 1 2 நண்பா போச்சா? ஓ எப்படியோ வெற்றிகரமா இந்த ஆயுதம் தான் நம்மளுக்கு கடைசியில உதவி இருக்கு. கரெக்டா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அவளுக்கு தும்மல் வருதா என்னன்னு பார்க்க வைக்கலாம். நம்ம ட்ரை தும்மல் வந்த எனக்கே சேலஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இவளுக்கு அது சேலஞ்சா இருக்கா இல்லையா என்னன்னு பார்க்கலாம். நம்மளும் பார்த்துடலாம். தும்மல் மறுபடியும் வருமாட்டுக்கு. மிளகா வந்துட்டு எத்தனை வருதோ அத்தனையும் சில்லு பாட்டில் நம்மளுக்கு ஒன்னே ஒண்ணுதான் வரணும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நடத்துக்குவோம். 3 4 இப்படியே உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. 4 இது உள்ளார விட்டுறலாமா இன்னும் கொஞ்சம்? கம்முன்னு போங்க தானே.
ஃபஸ்ட்டு எங்க பாப்பா தான் மிளகாத்தூள் அதை இப்போ பூஜா ஸ்மெல் பண்ண போகிறாங்க. அதில் தும்மல் வருதா வரலையா அப்படி சொல்லி பார்க்கலாம். ஸ்மெல் பண்ணுங்க, நல்லா ஸ்மெல் பண்ணுங்க. பண்ணவே இல்லை. மூக்கில் நல்லா கீழே இது பண்ணு. அம்மாவுக்கு 4th வந்துருச்சு, நம்மளுக்கு எத்தனை வருதுன்னு பார்க்கலாம். பார்க்கலாம் 10 count. நல்லா இப்படி வச்சுட்டு விடுங்க நீங்க நான் பண்ணும்போது நீங்க சொன்னா நீங்க சொல்லுங்க. நான் பண்ணலாம். 1 நல்லா மூக்க இதுக்குள்ள விடுப்ல. காரந்தா கவுண்ட் பண்ணலாம். 1 2 3 4 அவங்க 10 சொல்லிட்டாங்க. 5 6 7 8 9 10. நல்லாவே இந்த பிள்ளை மூந்து பார்க்கவே இல்லை. வந்துட்டேன். இருசாமி அடுத்தது இது பாரு. இங்க இப்படி வச்சு நல்லா மோந்து பாரு. பெப்பர். நெக்ஸ்ட் பெப்பர் ஸ்மெல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் தும்மல் வரவங்களுக்கே 4 தும்மல் தான் வந்துச்சு லாஸ்ட்ல. அதுவும் தும்மல் வராதவங்களுக்கு எப்படி தெரியல, பார்க்கலாம். என்ன சொன்ன? என்ன பறந்து ஓடுது? சிங்கப்பூருக்கு ஓடுதாது. 10 count on பண்ணலாம். நல்லா மூந்து பாரு. மூக்கு இங்க இருக்கு, முடி அங்க இருக்கு. எப்படி வரும் தும்மல? மூச்சு விடுறதல்ல, பெப்பரா பறக்குது. பேப்பரா பறக்குதா மொத்தம் பறக்குது. வரும். நல்லா மூந்து பாரு. 10 count on பண்ணலாம். எவ்வளவு நேரம் ஆச்சு? நல்லா மோந்து வரு. 1 2 3 4 5 6 7 8 9 10. முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம இப்ப புல் எடுத்துக்கலாம். அதுலயும் நாங்கெல்லாம் அப்படி சொல்ல மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், போன தடவை ஃபன்னி வீடியோ போட்டிருந்தா அதில் யார் ஜெயிச்சாங்க நீங்கள் கமெண்ட் பண்ணல. நீங்கள் பார்த்துட்டு யார் ஜெயிச்சாங்கன்னு சொல்லுங்கள். அப்போ அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு வேற எந்த மாதிரி ஃபன்னி வீடியோ கேட்டாலும் நாங்கள் போடுறோம். என்னை வச்சு ஒன்றும் காமெடி பண்ணலையே. காட்டு. மூக்கில் பிடிச்சி விட்டாங்க. அம்மாவுக்கும் வரல, எனக்கும் வரல. கடைசியில அந்த மிளகா தான் இது பண்ணுச்சு. காட்டு, நான் அம்மா விடுறேன் பார்த்து. நோ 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 நோ. அடுத்தது 1 2 3 4 5 count on போதும். நெக்ஸ்ட் நம்ம பர்ஸ் இறக்கலாம் பார்ப்பேன். இறக்கலாம். போயா காட்டு. கைய விடாது. ஓடுற அப்படியே வரான். ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாலே. தப்பிச்சு ஓடலான்னு பாத்தியா? சரி ரொம்ப டார்ச்சர் பண்றேன். அநேகமா நான் தான் வின்னர் பண்ண நினைக்கிறேன். யாருக்கு தும்மல் வரலையோ அவங்க தான் வின்னர். எனக்கு ஒரு தும்மல் இன்னும் வரல. ஜட்ஜ்மெண்ட் மாத்திர வேண்டியதான். வேற மாத்துவீங்க. நாங்க சொல்லும் போது மட்டும் நீங்கடா என்னடா தும்பல் வர மாதிரி இருக்குது நமக்கு. அங்க எஃபெக்ட் நமக்கு வருது. 5 6 மச்சான் கம்
நம்ம 4 நினைச்சிட்டு இருந்தோம், இப்போ 6 வந்துருச்சு. சூஸ் பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட் நம்ம மிளகா டப்பா, நம்மளோட ஸ்பெஷல் மிளகா டப்பா. வெயிட் one second. நல்லா ஸ்மெல் பண்ணி வைக்கலாம். வாங்க உட்காருங்க. கொடுங்க நாங்களே explain. நோ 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 நோ. அம்மா 6 வந்துருச்சு. சுமல் பண்ணும்போது வரல, சுமல் அவ பண்றா, எனக்கு தும்மல் வருது. இங்க என்ன கலக்கொடுவ. அப்பா 7 எனக்கு ஏறுதா வச்சிருக்கோம். என்னடா ஒண்ணு கூட வரலன்னு கரெக்டா ஒவ்வொன்றா வந்துட்டே இருக்கு. சேலஞ்சிங் அவளுக்கா தெரியல. சரி. இது எனக்கு தான் ஏறுது வேற. 8 1 வெற்றி நிச்சயம். 6 or 7 வரணும். 2 அது நாங்க பண்ணது காப்பி அடிக்கக்கூடாது. 3 தான். இன்னும் வர வாய்ப்புகள் இருக்கா? வாய்ப்புகள் இல்லை, ஆனா இருக்கு. 4 அடக்க கூடாது. வந்து தும்மல் வந்தா தும்மணும். 5 இக்கல் தும்மல் நக்கல் எல்லாமே வந்து வந்தா அடக்கக்கூடாது, தும்மிடணும். ஓகேவா? வந்துடலாம். இப்போ நான் 5 தும்முறேன், அம்மா 8 தும்பிட்டாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் பண்ணும்போது 4 பண்ணாங்க, அப்புறம் வீடியோவில் போயிட்டு இருக்கும் போதே ஆட்டோமேட்டிக்கலாக வந்துருச்சு 4 தும்மல். இப்போ நம்ம வின்னர் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நானா வின்னர். ஃபைனலாக நம்ம இப்போ ரவுண்டுக்கு வந்துட்டோம். நம்ம தான் ஜெயிச்சோம். அம்மா 8 தும்பல் தும்பிட்டாங்க, நான் 5 தான் தும்பினேன். 5 அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு மைண்டில் வருது. பேசாத, நாங்கள் பேசிக்கிறோம். வெயிட் பண்ணு. புதுசாக சொல்லிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், பூஜா ஜெயிச்சிட்டா, நான் ரன்னர் ஆயிட்டா. நான் தான் வின்னர், நான் தான் ஜெயிப்பேன் எனக்கு முன்னாடியே தெரியும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து உடனே ஆட்டோமேட்டிக்கலாக வரவும் நான் தோற்றுறேன்னு நினச்சேன். நான் தான் வின்னர். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஃபன்னிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஃபன்னி வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வருதும் நீங்கள் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோ சேலஞ்சு உங்களுக்கு எது வேணும்னாலும் நாங்கள் ட்ரை பண்ணி போடுறோம். சரிங்களா? மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் மோஸ்ட் ரிக்வெஸ்டடாக இது கேட்டுக்கிறோம். நாங்கள் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் உங்களுக்கு வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறத ஓப்பனாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் தப்பாக இருந்தாலும் திருத்திக்கிறோம். ஓகே.